வெல்கம் டு சமையல் ஸ்கொயர் மீடியா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் ஒரு முருங்கைக்கீரையை வச்சு ஒரு கஷாயம் ஒன்று பார்க்க போகிறோம். இது சளி தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க, இருமல் அதிகமாக இருக்கிறவங்க இது ரெகுலராக பயன்படுத்தணும். இதை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். உங்கள் சமையல் அறையில் இனிமேல் நாங்கள் தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முருங்கைக்கீரை கஷாயத்தை நீங்கள் சாப்பிட்றதுனால உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நடக்கிற நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் உஷ்ணத்தை இது தணிக்கும். உடல் கை கால் வலி இருந்ததுன்னா அதையும் இது சரி பண்ணும். தலைமுடி உதிர்வு பிரச்சனை யாருக்காவது இருந்துச்சுன்னா சரி பண்ணும். தோல் வியாதிகளையும் இது சரி செய்யும். உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா வயிறு, தொடைப்பக்கம், அப்புறம் பின்பக்கம் சதைகள் இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாராவது இப்போ ஃபேட் கட்டர் ட்ரிங்க் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த யூஸ் பண்ணுங்கள். 10 மிளகு எடுத்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பு, இது கல்லுப்பு மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் 4 பூண்டு பல் எடுத்திருக்கேன். நான் பெரிய பெரிய பல் எடுத்திருக்கேன். உங்களது வீட்டில் சின்ன சைஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் 8லேருந்து 10 பல் கூட யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான முருங்கைக்கீரை நான் கொழுந்து கீரையாக எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் பெருங்காய பொடி யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த கஷாயம் எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு உரல் எடுத்திருக்கேன். அதில் மிளகு சேர்த்துக்கிறேன். சீரகத்தையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தனியா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இதில் சேர்த்துட்டோம். இந்த மாதிரி உரல் இருந்துச்சுன்னா அதில் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா இடிச்சுக்கலாம் நம்ம. ஸோ இப்போ பாருங்கள், இது நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இது கூட நம்ம இப்போ பூண்டு பல்ல சேர்த்துக்கலாம். பூண்டு பல்லையும் சேர்த்து நல்லாவே நசுக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. எதில் நீங்கள் கஷாயம் வைக்க போகிறீங்களோ அந்த பவுலில் இதை ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஒரு சிட்டிகை அளவு பெருங்காய பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் 2 பேருக்கு மட்டும் செய்யறதுனால ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த கலவையோடு சேர்த்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்படி குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை கஷாயத்துக்கு ரொம்ப தேவையான பகுதியை பார்த்தீங்கன்னா தண்டு தான். ஸோ தண்டை வீணாக்கிடாதீங்க. தண்டையும் நல்லா குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. நான் இப்போ இந்த கிளாஸ் அளவில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஸோ 3 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம இப்போ கஷாயத்தை ஃபுல்லில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கஷாயம் பாருங்கள் பொங்குது. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சதுலேருந்து 5 to 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டால் போதும். யாருக்கெல்லாம் ஹியூமோக்ளோபின் லெவல் ரத்தத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கோ அவங்க இந்த கஷாயத்தை தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு 1 மாதத்துலேயே ஹியூமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போது இந்த கஷாயத்துக்கு தேவையான கல்லுப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கல்லுப்பு மட்டும்தான் சேர்க்கணும், பொடி உப்பு சேர்க்கக்கூடாது. கஷாயத்தில் நம்ம தனியாக சேர்த்துருக்கிறதுனால உடம்புல இருக்க உப்பு சர்க்கரையோட அளவு கண்ட்ரோலில் வச்சுக்கும். இருமலால் ரொம்ப அவஸ்தைப்படுறவங்க இந்த கஷாயத்தை தினமும் வெறும் வயிற்றுலையும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 11 மணி அளவில் எடுத்துக்கோங்க. அப்படி தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா 1லேருந்து 2 நாளைக்குள்ளே உங்களோட சளியெல்லாம் பூரணமாக குணமாயிடும். உங்கள் உடம்புல இருக்க எல்லா கெட்ட நீரும் வெளியில் போயிடும். நம்மளோட கஷாயம் இப்போ நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான முருங்கைக்கீரை கஷாயம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே குடிக்கிறதுனால குடிக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக வடிகட்டிட்டு கொடுங்க. இந்த சுவையான கஷாயத்தை நீங்கள் காஃபி பத அளவுக்கு சூட்டில் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிதமான சூட்டில் குடிங்க. இது ஜில்லுன்னு குடிக்கக்கூடாது, அதோட எஃபெக்டிவ் எதுவுமே உங்களுக்கு இருக்காது.
முருங்கைக்கீரை கஷாயத்தை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.